ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நியூலி மேரிட் கப்புள்ஸ் இல்லை புதுசாக ஃப்ரிட்ஜ் வாங்குறவங்களுக்கு இல்லைனா எப்படி நம்ம ஆர்கனைஸ் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இது. ஸோ கீழ் பார்ட்டில் ஃபஸ்ட்டு லோவர் ரேக்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பெருசாக பாக்ஸ் இருக்கும்ல ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்க்கு, அதில் நான் மெயினாக வந்து ஃப்ரூட்ஸ் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுவும் ஒரு பாஸ்கெட்டில் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம அப்படியே போட்டு வச்சோன்னா ஒரு கிளம்ஸியாக இருக்கும், நீட்டாக இருக்காது. ஸோ ஒரு பாஸ்கெட்டில் போட்டு ஈஸியாக எடுக்கிற மாதிரி வச்சுருக்கேன். அண்ட் பெரிய பெரிய வெஜிடபிள்ஸ், குட்டி குட்டி பாக்ஸில் போட முடியாத பெரிய வெஜிடபிள்ஸ்லாம் இதில் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே இருக்கிற ரேக்கில் வந்து வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாக்கபிள் பாக்ஸ், ஒன்று மேலே ஒன்று அடுக்கிற மாதிரி பாக்ஸ், பெரிய பாக்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி பாக்ஸ் யூஸ் பண்ணும் போது உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் வந்து சேவ் ஆகும். அதே மாதிரி இந்த டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கனால என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்குது அப்படின்னு உங்களால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ சமைக்கும் போதும் நீங்கள் டக்குன்னு எடுத்துக்கலாம். இல்லைனா ஒரு பாக்ஸை ஓப்பன் பண்ணி எதுன்னு தேடுறதுக்கே உங்களுக்கு டைம் போயிடும். ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து இங்கே வச்சுருக்கேன். அண்ட் இந்த பாக்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் சைடில் அந்த 2 பாக்ஸ் இருக்குல்ல, அது வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி அதெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அண்ட் அதுக்கு மேலே இருக்கிற ஏரியாவில் தான் நான் மாவு ஸ்டோர் பண்ணியிருக்கேன். மாவு பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக இருக்கும், இன்னொரு பாக்ஸில் வந்து பாதி தான் இருக்கும். பட் சின்ன பாத்திரம் அப்போதைக்கு இல்லாதனால இந்த பெருசுலேயே போட்டிருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வேறு இன்னும் கொஞ்சம் குட்டி பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன் இந்த மாதிரி. அண்ட் அதுக்கு சைடில் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய ஜிஞ்சர், பச்சை மிளகா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இப்போ மேல் ரேக் பார்த்திங்கன்னா யூஸ்வலாக லெஃப்ட் ஓவர்ஸ் தான் வைக்க யூஸ் பண்ணுவேன். லெஃப்ட் ஓவர் மோஸ்ட்லி நான் நெக்ஸ்ட் டே மார்னிங்கோடு வந்து முடிச்சிடுவேன். அதுக்கு மேலே வச்சுக்க மாட்டேன். ஸோ ஓரளவுக்கு மேல் ரேக் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். அண்ட் அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த மீட் ஜோன் இருக்கும், ஃப்ரெஷோ ஜோனு, ஃபிஷ் அண்ட் மீட் ஸ்டோர் பண்ணுறதுக்கான ஏரியா. நான் யூஸ்வலாக ஃபிஷ்ஷும் மீட்டும் வந்து அன்றைக்கே வாங்கி அன்றைக்கே செஞ்சுடுவேன். ஸோ அதனால் நான் இந்த மாதிரி பால் பாக்கெட், தயிர் பாக்கெட் போட தான் அதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இனிமேல் நான் யூஸ் பண்ணால் நான் அதையும் உங்களுக்கு ஒரு வீடியோவில் காமிக்கிறேன். ஃபிஷ் அண்ட் மீட்டெல்லாம் மோஸ்ட்லி அந்த மாதிரி வாங்குறத, நான் அந்த மாதிரி வாங்கி ஸ்டோர் பண்ணுறதை நான் அவாய்ட் பண்ணிடுவேன். இப்போது சைட் டோரில் ஃபஸ்ட் ரேக்கில் வந்து நம்ம டைரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேன். அந்த மாதிரி சீஸ், பன்னீர் அந்த மாதிரி ஐட்டம். அண்ட் அவங்களே கொடுத்துருக்கேன் எக் ட்ரேயில் இப்போதைக்கு லெமன் தான் சும்மா போட்டு வச்சுருக்கேன். அண்ட் கோகனட்டை வந்து இந்த கவரில் வச்சுருக்கேன். கோகனட் எப்பவுமே இந்த மாதிரி கவர் பண்ணி வைங்க, இல்லைனா அதோட டெக்ஸ்சரே மாறி போயிடும் டேரெக்டாக வச்சா. அடுத்த ரோவில் எக் வச்சுருக்கேன். எக்கு எப்பவுமே ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணுமானா அவசியம் இல்லை. பட் நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் உள்ள பாத்திரம் தயிர் பாத்திரம் அது. அண்ட் அதுக்கு கீழே பேக்கரி ஐட்டம்ஸ், ப்ரெட்டு, ஜாமு, பீனட் பட்டர், டியூட்டி ஃப்ரூட்டி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சுருக்கேன். அண்ட் கீழே வந்து ரொம்ப அடிக்கடி யூஸ் பண்ணாத ஐட்டம், நான் பேக்கிங் பண்ணுவேன். ஸோ அந்த ஐட்டம்ஸ்லாம் அடிக்கடி எடுக்க மாட்டேன், அது வச்சுருக்கேன். அண்ட் சாஸஸ், டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சுருக்கேன். அதுவும் அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ இந்த ரேக் இருக்குல்ல, நீங்கள் வந்து இதில் தண்ணியும் ஸ்டோர் பண்ணிக்கலாம் பாட்டில்ஸில். இப்போ குளிர்காலனால எந்த பாட்டில்ஸும் வைக்கல, நீங்கள் அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேலே வந்து இருக்கிற ஏரியா வந்து ஃப்ரீசர் பார்ட். இதை ஃப்ரீசராகவும் யூஸ் பண்ணலாம், நீங்கள் ஃப்ரிட்ஜாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கன்வெர்ட் பண்ணிக்கலாம் இந்த ஃப்ரிட்ஜில். இப்போ நான் அதில் ஃப்ரோசன் கார்ன் அண்ட் கொஞ்சம் டெசர்ட் ஐட்டம், அந்த மாதிரி கடலை மிட்டாய் அண்ட் குக்கீஸ், சாக்லேட்ஸ் அந்த மாதிரி ஐட்டம் வச்சுருக்கேன். அண்ட் நட்ஸையும் வந்து ஃபுல்லாக இங்கே தான் வச்சுருக்கேன். கேஷ்யூ நட், பாதாம் அண்ட் கிஸ்மிஸ் அதெல்லாமே இங்கே வச்சுருக்கேன். பிகாஸ் எனக்கு வெளியில் வச்சா நட்ஸ் மோஸ்ட்லி எப்போயுமே வந்து எறும்பு வந்துடுது. ஸோ வந்து அதையும் இங்கே வச்சுருக்கேன். இந்த பிஸ்கெட்ஸ் வந்து நம்ம அந்த மேரிகோல்டில் நம்ம பெரிய பேக்கெட்டாக வாங்கியிருப்போம். ஸோ எல்லாமே நம்ம அட் அ டைம் வெளியே வைக்க வேணாம், யூஸ் பண்ணுறது மட்டும் வெளியில் வச்சுட்டு மீதி இந்த மாதிரி வச்சிடலாம். அவ்வளோதான் என்னோடய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் சேஞ்சஸ் இல்லை வேறு மாதிரி வைக்கலான்னு உங்களுக்கு ஐடியா இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லா டைமும் இப்படியே தான் வைப்பானா கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொரு டைம் ஐடியாஸ் சேஞ்ச் ஆகும்போது கண்டிப்பாக மாற்றிடுவேன். இந்த ஆர்கனைசேஷன் பண்ணும்போது உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஸோ ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாச்சும் தப்பாக உங்களுக்கு தெரிஞ்சாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள், நம்ம ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்க ஒரு கைவனை வைப்பாங்க பாருங்கள், அதுதாங்க இருக்கிறதுலே ரொம்ப அழகு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.